அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட் ஸ்டெபிளைசர் தான் பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ணிட்டீங்க, இந்த வாட்டி மறுபடியும் அதையே பண்ண போறியா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த வாட்டி அதையே பண்ண போகிறது இல்லை. போன வாட்டி பார்த்தீங்கன்னா EPS 30 அப்படிங்கிற ஒரு மாடல் தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த மாடல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டெபிளைசர். அதை சப்போஸ் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிற ஸ்டெபிளைசர் என்னன்னு பார்த்தீங்கன்னா EPS 50, அதாவது இதோட அடுத்த மாடல் தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டெபிளைசர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ரெஃப்ரிஜிரேட்டர் யூஸ் பண்ணுவோம். அந்த ரெஃப்ரிஜிரேட்டருக்கு இந்த ஸ்டெபிளைசர் தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சூட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிளைசர் நீங்கள் ஆன் பண்ணதுக்கப்புறம் கூட ஒரு நிமிஷம் இல்லைனா 2 நிமிஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பவரானே ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஃபஸ்ட்டு சுவிட்சை போட்டுருவோம், ஒரு லைட் மட்டும் ஸ்டெபிளைசரில் எரியும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு லைட் எரிஞ்சு ஸ்டெபிளைசர், அதாவது ஃப்ரிட்ஜ் ஆன் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 890 தான். இதை வந்து நான் வந்து பை பண்ணேன். 890 ரூபா வருது. இதை வந்து இப்போ ஆர்டர் பண்ணால் 900 ரூபா வருது. ஒரு 10 ரூபா இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேடா, இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம் இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. ஓகேடா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த ப்ராடக்ட் வந்துருச்சு. இது நம்ம கைக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 3 days தான். சரிங்களா, அமேசான் ப்ரைமில் தான் அக்கௌண்ட் இருக்குது, அதனால் நான் அதில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெறும் 3 நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும், இது கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோட்டோ எதுக்குன்னா, ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வரும். அந்த ஆஃபர்லையும் நீங்கள் நிறைய ப்ராடக்ட் பை பண்ணலாம். இது எப்படி பை பண்ணுறது, இது எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத வீடியோ வந்து டெஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் இருக்க மாதிரி இமேஜ் ஆர்டர் பண்ணுறது எப்படி, அதாவது இதை யூஸ் பண்ணி ஆஃபரில் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து எந்த ஊர்லேருந்து ஷிப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்பெனிலேருந்து தான் வந்திருக்கு. எனக்கு வந்து எவரெஸ்ட் கம்பெனிலேருந்தே இது வந்து எனக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க. ஓகேடா, இப்போ வந்து இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் ஓரளவுக்கு ஏன்னா வந்து எல்லாமே அடி வாங்கி தான் வந்திருக்கு. உள்ளே இருக்க பார்சல் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு சைடை வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சைடையும் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓகே, சூப்பர், ஓப்பன் பண்ணியாச்சு. இது நான் என்ன கலரில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரே கலரில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதாவது ஒயிட்டும் அந்த சாம்பல் கலரில் இருக்கும், அதுதான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை வந்து பில்லை வந்து உங்களுக்கு நான் படித்து சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா அடி பயங்கரமாக வாங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எல்லாம் வேறு லெவலில் நுணுங்கிருக்கு. ஓகே, இது வந்து எவ்வளோ அப்படின்னு எந்த சொல்லிடுறேன். அதே தான் எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 890 ரூபா சொல்லியிருக்காங்க. மற்றபடிலாம் இதில் வேறு எதுவும் சொல்லலை, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பயங்கர டேமேஜாக வந்திருக்கு. ஓகே, இதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே, எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த நடுவில் இருக்கிறத மட்டும் இப்போ கரெக்டாக கட் பண்ணனா போதும். ஓகே, இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அந்த காயில் ஸ்மெல் இங்கே அடிக்குது. வாவ், சூப்பராக கொடுத்துருக்காங்க ஸ்டெபிளைசராக. கிரே கலரில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதே கலர் வந்து எனக்கு வந்துடுச்சு. இதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் இருக்குது, அப்புறம் வந்து மெரூன் கலர் இருக்குது, அதாவது அந்த ரெட்டும் பிளாக்கும் லைட்டாக சேர்ந்துருக்குல்ல அந்த கலர் இருக்குது. இப்போ வந்து கிரே கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து இதோட ஒயர் லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இதோட ஒயர் லென்த் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா திக்னஸ் வேறு லெவலில் இருக்கும், மேலே சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒயர் குவாலிட்டி. ஏன்னா வந்து இது ரொம்ப லாங் லைஃப் வரும்னு சொல்லிட்டு. மற்றபடி இதில் இருக்கிறதெல்லாம் படித்து காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா EPS 15 சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட மேனுஃபேக்சரிங் 1120. இப்போ தான் ரீசெண்டாக தான் இது மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதோட வோல்டேஜ் அதெல்லாம் சொல்லி படித்து காமிச்சிட்றேன். கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 500 VN சொல்லியிருக்காங்க. அவுட்புட் வோல்டேஜ் 200 240 வரைக்கும் வரும். டிலே பார்த்தீங்கன்னா 2 to 3 minutes, 2-3 நிமிஷம் லேட் ஆகி தான் பார்த்தீங்கன்னா இது டேர்ன் ஆன் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதாவது ஸ்டெபிளைசருக்கு இது கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து டிவிக்கு யூஸ் பண்ண முடியாது. இது எத்தனை லிட்டர் ரெஃப்ரிஜிரேட்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 290 லிட்டர்ஸ்க்கு வந்து இது சொல்லியிருக்காங்க. எவரெஸ்ட் வோல்டேஜ் ஸ்டெபிளைசர்ஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா லைன் ஆன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்புட்னு இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் பவர் பண்ணதுக்கப்புறம் லைன் ஆன் எரியும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பவர் அவுட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லைட் எரிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அவுட்புட்டில் இந்த ஜாக்லேருந்து உங்களுக்கு பவர் வரும். இந்த ஜாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்ட், அதாவது ஃப்ரிட்ஜ் போர்ட் கரெக்டாக அதில் சரி இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரிய கேபிளும் சரி வைக்கலாம், சின்ன கேபிளும் சரி வைக்கலாம். இது என்ன கேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் கேபிள். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கனெக்ட் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே சொன்னது தான், எல்லாமே ஈஸியாக இருக்குது, பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. மற்றபடி இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஸ்டெபிளைசரை பவர் ஆன் பண்ணுறேன். ஓகே, பவர் ஆன் பண்ணியாச்சு.
இப்போ ஸ்டெபிளைசரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் லைட் எரியுது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த ரெட் லைட் எதுக்குன்னா இப்போ வந்து பவர் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் வந்து இப்போ லைட் ஆஃப் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெட் லைட் எரியுது பார்த்தீங்களா, அந்த ரெட் லைட் தான் வந்து பவர் அண்ட் லைட்டு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்னொரு லைட்டும் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த லைட் எரிஞ்சால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபிளைசர், அதாவது வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து கரண்ட் வருதுன்னு அர்த்தம். இப்போ கீழே வந்து இன்னுமே உங்களுக்கு நான் கீழே காட்டுறேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகே, வெயிட் பண்ணுவோம். ஒரு 2 மினிட்ஸ் தான். நீங்கள் முடிஞ்ச அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க, சப்போஸ் வெயிட் பண்ண வேணாம்னு நினச்சா. ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிடும். ஓகே டன். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எவ்வளோ டைம் எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ்க்கு மேலே எடுத்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் லைட் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து இந்த ஸ்டெபிளைசரை வந்து அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிட்டேன். ஒர்க் பண்ணியும் காமிச்சாச்சு, எவ்வளோ நேரத்துக்கு டிலே இருக்குது என்ன ஏதுன்னு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட்.